நாங்க சில் ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ் இது எல்லாத்துக்கும் காரணம் அஜித் ப்ரோ தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ரைட் கிளம்பியாச்சு. ஸோ அதுக்கு தான் நம்ம பைக்கோட நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம். ஸோ நம்ம இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் உள்ள சாமி ஃபியூல்ஸில் இருக்கிறோம். ஸோ இங்கே வந்து பெட்ரோல் ஃபுல் பண்ண வந்திருக்கோம். ஸோ ஃபுல் பண்ணிட்டு நம்ம இங்கேருந்து வந்து இன்றைக்கி வந்து ஒரு கொடைக்கானல் ட்ரிப் போகிறோம். ஸோ அது என்னோடய பழைய ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் இப்போ போகிறேன். ஸோ அதுக்காக தான் வந்திருக்கேன். ஸோ நான் இன்றைக்கி இங்கே வந்து சோலோவாக தான் வந்திருக்கேன். ஸோ அங்கே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வராங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து மொத்தமாக ஒரு 6 பேர் பிளான் பண்ணியிருக்கோம். அங்கே போனால் தான் தெரியும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு. ஸோ இப்போ நான் டேங்க் ஃபுல் பண்ணிட்டு இங்கேருந்து கிளம்ப போகிறேன். ஸோ அதை தான் உங்களுக்கு காமிக்கணுன்ட்டு இந்த வீடியோ. ஸோ டேங்க் ஃபுல் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இங்கேருந்து கிளம்புவோம், சரிங்களா? ஸோ அது எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டேங்க் ஃபுல் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு பெட்ரோல் பிடிச்சிருக்கு. இப்போ ஓடாமீட்டர் ரேடிங் பார்த்தீங்கன்னா 38,745. ட்ரிப் ஒன்று வந்து இப்போ நம்ம 0 பண்ணிடுவோம், சரிங்களா? இது வந்து சாமி பல்குலேருந்து நம்ம 0 பண்ணுறோம். அதுக்கப்புறம் ட்ரிப் 2 பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வீட்டிலேருந்து 22 கிலோமீட்டர் வந்திருக்கோம். ஸோ அதான் கான்செப்ட்டு. ஸோ இப்போ இங்கேருந்து நம்ம ரைடை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ போயிட்டு டோட்டல் எத்தனை கிலோமீட்டர் ஓடுது, மைலேஜ் எல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாம். சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண தான் நமக்கு நிறைய வீடியோஸ் கூட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் சாமி பல்க்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸை வந்து கூப்பிட்டு வந்தாச்சு. ஸோ அங்கே போய் ஃப்ரெண்ட்ஸோட லக்கேஜெல்லாம் நம்ம கட்டியாச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பைக்கில் நிற்குது. ஸோ லக்கேஜை கட்டிட்டு இப்போ கிளம்பியாச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக வந்து பெட்ரோல் போட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இவங்க கூட தான் நம்ம இப்போ இன்றைக்கி ரைட் போகிறோம். ஸோ ஹாப்பி ஜர்னி. பார்க்கலாம் விலாகலாம் எந்தளவுக்கு வெயிட்டாக கொடுக்க முடியுதுன்னு கொடுத்துரும், சரிங்களா? ஸோ நம்ம பைக்கை பார்த்துக்கோங்க. பைக் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் தட்டி விடுங்க. அப்போ தான் நமக்கும் பைக் மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் ஆசையாக இருக்கும். ஸோ பார்த்துட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் தட்டி விடுங்க. போய்கிட்டே கண்டினியூ பண்ணுறேன், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பைக் வந்து ட்ராவல் பண்ணி நம்ம கொடைக்கானலுக்கு ஹில்ஸ் ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்டில் இருக்கிறோம். ஸோ இந்த வியூ பாயிண்டோட பேர் வந்து ஏதோ போட்டிருக்காங்க. ஸோ அது பேர் வேணால் நீங்கள் பார்த்துக்கோங்க, அழிஞ்சிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல இருந்து தான் வியூ பாயிண்டில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம். ஸோ இது வந்து கொடைக்கானலுக்கு 40 கிலோமீட்டர் முன்னாடியே இந்த வியூ பாயிண்ட் இருக்குது. ஸோ இதில் தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸில் வந்து ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ இங்கேருந்து நாங்கள் அந்த ஃபால்ஸ் வியூவை பார்க்க போகிறோம். அப்புறம் ஒரு டேம் வியூவை பார்க்க போகிறோம். அதான் இங்கே உள்ள மெயின் ஹைலைட்டு. ஸோ நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் பார்த்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் ஆழமாக தான் இருக்குது, பார்த்து நின்றுக்கணும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டேம் இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால்ஸ் தெரியுது. நான் ஜூம் பண்ணி காமிச்சிடுறேன். ஸோ அந்த ஃபால்ஸை தான் இங்கே நின்று பார்க்குற வியூவுக்கு தான் இது மேட்ரு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் அடிக்குது. ஸோ கொஞ்சம் மழை இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஸோ வெயில் இருக்கிறதுனால கொஞ்சம் வியூ வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. மணி இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 7:15 தான் ஆகுது. ஸோ இதில் ஏறி நின்று பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் அதுக்கு போகலாமா என்னன்னு தெரில. ஸோ நாங்கள் அதனால் அங்கேருந்து பார்க்கல. நாங்கள் இங்கே நின்றே பார்த்துட்டு அப்படியே இங்கேருந்து நாங்கள் அடுத்த இடத்துக்கு கிளம்பிடுவோம், சரிங்களா? வரும்போது கொஞ்சம் மழை பெஞ்சிருந்துச்சி நிறைய இடத்துல. பட்டு வந்து இப்போ மழை இல்லை, ரோடு மட்டும் மழையில் நனைஞ்சிருந்துச்சி. ஸோ போகிற வழியில் மழை பெஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்திருக்க மாதம் பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தில் வந்திருக்கோம். இப்போ மணி பார்த்திங்கன்னா காலையில் நான் சொன்ன மாதிரி 7:30 ஆகுது. ஸோ இனி தான் நாங்கள் மேலே போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுலேருந்து எல்லாமே பண்ணணும். ஸோ பார்க்கலாம். போயிட்டு நாங்கள் என்ஜாய் பண்ணுற எல்லா விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் பார்த்து வீடியோ என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்களும் கொடைக்கானல் போகணும்னு பிளான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கே என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா அஜித் ப்ரோ வந்து ரொம்ப வந்து வம்பு பண்ணிக்கிட்டே இருக்கார். அதாவது கிளம்பணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், இன்னும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கார். பார்த்துவாங்க என்னது விக்கி பாவம், யாருமே அவருக்கு ஃபோட்டோ எடுத்து கொடுக்க மாட்டேங்காங்க. விக்கி சிக்கிக்கிட்டான். இப்படி மாட்டிக்கிட்டே விக்கி ஐஃபோன்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க, ஐஃபோன் ஒரு லோகோ ஸ்டிக்கர் ஒட்டிட்டு யார்ட்டா ஐஃபோனுங்காங்க. இவங்களை என்ன சொல்ல. ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாத்துக்கும் காரணம் அஜித் ப்ரோ தான். ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கணும்னு நினைச்சிருந்தா இதான் அஜித் ப்ரோ. நீங்க தூத்துல எங்க பார்த்தாலும் இவர் வந்து டேக் பண்ணி விட்டுருங்க, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருந்து கிட்டத்தட்ட
63 கிலோமீட்டர் வந்துட்டோம். சாமி பல்க்லேருந்து 240. ஓடாமீட்டர் பார்த்தீங்கன்னா 38,985 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் போன வழியில் இந்த ஹோட்டல் நியூ பரக்கத்து இந்த ஹோட்டலில் வந்து சாப்பிட வந்திருக்கோம். காலையில் டிஃபன். ஸோ இப்போ நம்ம பைக்ஸ் எல்லாம் இங்கே வந்து பார்க் பண்ணியாச்சு. ஸோ உள்ளே போய் சாப்பிட வேண்டியதான். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆல்ரெடி உள்ளே போயிட்டாங்க. ஸோ உள்ளே போய் சாப்பிட வந்துடுறீங்களா? சாப்பிட வந்தாச்சு. இப்போ அஜித் ப்ரோவும் விக்கி பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ஏன்னா முத்தண்ணன் பார்த்தீங்கன்னா தோசை, நானும் தோசை. அவங்க 2 பேரும் அங்கேயும் தோசை இன்னும் வரல பார்த்துவாங்க. அங்கே பொங்கல் மட்டும் வந்துட்டு பொங்கலுக்கு தான் வந்து அட்வான்ஸாக எல்லாம் கொடுக்காங்க. முத்தண்ணன் என்னன்னா டிஃப்ரெண்டாக ஒரு தோசை கேட்காரு. என்ன தோசை? பொடி தோசையை வந்து அவங்க வந்து கிண்டல் பண்ணுறாங்க. வேறு ஒன்றும் இல்லை. இந்த வடை வந்து வச்சுட்டாங்க. என்னென்ன வடை வேணுமோ எடுத்துக்கிட வேண்டியதான். உளுந்த வடை, பருப்படை, தோசை வந்துட்டு தோசை. முத்தண்ணன் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கப்பா தோசை. இந்த பருப்படை வச்சுருவோம். ஓகேண்ணா. ஓகே பருப்படை. அண்ணா வந்து செம ஸ்பீடாக இருக்காப்புல. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சாம்பார் வர்றதுக்குள்ளேயே தோசை பார்த்துக்கோங்க. தோசை பருப்பு வடை. என்ன வீடியோ அப்லோட் பண்ணிட்டு ஷேர் பண்ணி விடுது. சரி. நம்மால் மட்டும் என்ன பண்ணுறாருன்னா ஆம்லேட் கேட்டிருக்காரு டிஃப்ரெண்ட்டாக. எல்லோரும் வடை எடுத்துருக்கோம். அவர் மட்டும் தோசைக்கு வந்து ஆம்லேட் கேட்டிருக்காரு. நினச்சியே. அதனால் நாங்கள் இப்போ சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்கோம். எனக்கு மட்டும் தான் தோசை பெண்டிங்னு நினைக்கிறேன். வந்துடும். வந்தோடனே சாப்பிட வேண்டியதான். ஓகேண்ணா. ஓகேண்ணா. வரட்டும். அண்ணனே போட்டுருவோம். ரைட். அண்ணன் தான் எங்களுக்கு வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லோரும் ஹெல்மெட் எல்லாம் இங்கே தான் இருக்குது. ஸோ மணி இப்போ பார்த்தீங்கன்னா 9:30. ஸோ காலையில் சாப்பாடு 9:30 சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு கொடைக்கானலில் ஃபன் பண்ணுறோம். என்ன தானே? கண்டிப்பாக மாஸ் பண்ணுறோம். எங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் வேறு இருக்காங்க. போகிற வரல ரோட்டில் நிறைய டாட்டாலாம் காமிச்சாங்க என்னைக்கு. ஸோ அதெல்லாம் வந்து செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. எடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். இல்லை முத்தண்ணனுக்கு தான் ஃபேன் பேஜ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இப்போ சாப்பிட்டுட்டு நாங்கள் திருப்பி கண்டினியூ பண்ணுறோம். பை பை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் கிளம்ப போகிறோம். என்ன தானே? நல்லபடியாக சாப்பிட்டாச்சு. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? டேஸ்ட்லாம் வேற லெவலா. பொங்கல் வடை, தோசை சாப்பிட்டாச்சு. தோசை தான். வடை, பொங்கல் வடை எல்லாமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ கிளம்ப போகிறோம். எல்லாருக்கும் ஒரே ஒரு பிரச்சனை என்ன பார்த்தீங்கன்னா சார்ஜ் தான் பிரச்சனையே. ஸோ அதனால் ஒரே ஒரு மொபைல் ஹோல்டர் தான் இருக்குது. ஸோ அதனால் மாற்றி சார்ஜ் போட்டுருக்கோம். அப்படின்னா என்ன செய்ய? இப்போ தான் கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்படிதானே? ஹோட்டல் நேம் காமிச்சிரும். உங்களுக்கு அதை ஒரு கிளிப்பாக ஆட் பண்ணுற பார்த்துக்கிட்டீங்களா? இது வந்து இந்த ஊர் நேம் தெரியல. என்ன அப்போ இது வந்து பெருமாள் மலை. சரிங்களா? பெருமாள் மலைங்கிற இடத்துல தான் நாங்கள் இப்போ சாப்பிட்டோம். ஸோ அது சாப்பிட்டு முடிச்சு 9 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் இங்கேருந்து கிளம்ப போகிறோம். போயிட்டு ஃபன் பண்ணுறோம், என்ஜாய் பண்ணுறோம். ஸோ ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் என்டர்டைன்மெண்டான விஷயங்கள்லாம் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சில்வர் ஃபால்ஸ். கொடைக்கானலில் எல்லாருக்கும் இந்த ஃபால்ஸ் வந்து கண்டிப்பான முறையில் தெரியும். ஸோ இந்த ஃபால்ஸ் தான் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ ஃபால்ஸோட வியூவை பார்த்துக்கோங்க. ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ ஃபால்ஸில் தண்ணி பயங்கரமாக விழுந்துட்டுருக்கு. ஸோ இன்னைக்கு க்ரௌடு இங்கே வந்து வேறு லெவலில் இருக்காங்க. உங்களுக்கு காமிக்கிற பாருங்களேன். ஸோ அங்கே பாருங்கள் ஃபுல்லாக இன்னைக்கு கூட்டமாக தான் இருக்குது. சண்டேனோடனே இங்கே சரியான கூட்டம் வந்துட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ ஏகப்பட்ட கூட்டம். அதனால் சரியான கூட்டத்தில் இருக்காங்க. இந்த ஃபால்ஸோட தண்ணிலாம் இப்படி விழுந்து இந்தாக்க தான் போயிட்டுருக்கு. நல்லா இருக்குது. பார்க்க வியூ நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் வெயில் தான் அதிகமாக இருக்குது. இப்போ ப்ரோ வந்து உள்ளே ஒரு டைவ் அடிக்க போகிறாரு. ஸோ தலைகளாகத்தான் குதிக்க போகிறேன். இருமச்சா நானும் வரேன். ஆளை அதிகமாக இருக்கிற காரணத்தினால் நாங்கள் குதிக்கலை. அதனால் நாங்கள் ஃபால்ஸை பார்த்துட்டு அப்படியே கிளம்ப போகிறோம். ஏன்னா வந்து ரிஸ்க் எடுக்க விரும்பலை. அதனால் ஃபால்ஸோட அழகை பார்த்து மெய் மறந்து நின்றுட்டுருக்கோம். அப்படி தானே? ஸோ இந்த இடத்த பார்த்துக்கோங்க. நீங்களும் கொடைக்கானல் வந்தீங்கன்னா சில்வர் ஃபால்ஸை பார்க்க மறந்துடாதீங்க. சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பழனியில் ஒரு ஜங்ஷனில் நிற்கிறோம். சாரி, கொடைக்கானலில் ஒரு ஜங்ஷனில் நிற்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சரியான டிராஃபிக் ஆகிட்டு. ஸோ அதை காமிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு வந்தேன். ஸோ இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் செம்ம ரஷ்ஷாக இருக்குது. ஸோ பயங்கரமான டிராஃபிக்கு. சண்டே இந்தளவுக்கு இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஸோ இப்போது நாங்கள் அதை எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பின்னாடி வராங்க. அவங்களுக்காக தான் நிற்கிறோம். ஸோ நாங்கள் முன்னோட்டியே வந்துவிட்டோம். நானும் முத்தணும். ஸோ இப்போ இங்கே நின்று அடுத்து எங்கே போகலான்னு தான் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ போகிற இடத்துல அவங்களுக்கு காமிக்கிறேன். ஜாலியாக இருக்கு. ஆனால் வெயிலோடு சேர்ந்து ஒரு கூலிங்னஸ் இருக்குது. அதே மாதிரி டிராஃபிக்கு க்ரௌட்லாம் நிறையா இருக்கனால அது ஒரு தனி விதமான ஃபீலாக தான் இருக்குது.
என்ஜாய் பண்ணுவோம். ஒரு வழியாக கொடைக்கானல் வந்தாச்சு. ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் லேக்கு பக்கத்தில் தான் இருக்கோம். பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் லேக்கு பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல தான் நிற்கிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வந்த ரூட் வந்து அது வழியாக வந்து ஸோ நம்ம இப்போ ரைட்டில் திரும்பி எல்லோரும் இங்கேருந்து எங்கே போகலான்னு வந்து ஒரு டிஸ்கஷனை போட்டுட்ருக்காங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம நிற்கிறோம். ஸோ இப்போ இங்கேருந்து அந்த லேக் பக்கத்தில் நின்று அந்த ஒரு காற்று குளிர்ந்த காற்றுலாம் அடிக்கிறது வந்து உண்மையில் வேறு லெவலில் இருக்குது. ஸோ சில் ப்ரோ, அங்கே சில் ப்ரோ, நாங்கள் சில் ப்ரோ, வின்னர் சிக்கன் டின்னர். ஸோ செமையாக வைப்பாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் கொடைக்கானல் ட்ரிப் பிளான் பண்ணி தான் மறக்காமல் வாங்க. என்ன அப்படி தானே? கொடைக்கானல் வேறு லெவலில் இருக்குது அப்படி தானே? ஃபன் மூடு என்ஜாய். இப்போ எங்கே போகலான்னு தான் ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது, அவ்வளோ ஏரியா இருக்குது. ஸோ அதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஆமாம், மறக்காமல் ஏதாவது நீங்கள் பார்த்த இடத்துல ஒரு ஃபேமஸான இருந்தால் ஒரு கமெண்ட் தட்டி விடுங்க. ஸோ வந்து மாஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ ஆமாம் சொட்டு வந்துருங்க. இன்னொன்று எங்களுக்கு ஏதோ நான் எங்கள் நேரம் மழை பெய்யலை அப்படி தானே? ஆமாம், மழை பெஞ்சுன்னா சோழி முடிஞ்சு எங்கள் பாடு திண்டாட்டம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா கப்பல்ஸு அப்புறம் வந்து ஹனிமூன் வந்தவங்களாம் போட்டிங் போயிட்டுருக்காங்க. நம்ம இன்னைக்கு அதெல்லாம் வர வேடிக்கை பார்த்துருக்கோம். நாங்கள் வந்து அதை வேடிக்கை பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் வந்து பெடல் போட்டு என்னெல்லாமோ போட்டு இருக்கான். அதுக்கு ஒரு அமௌண்ட் கேட்பாங்க, அது எதுக்கு போட்டுக்கிட்டு நமக்கு ஒரு ஆளாக இருந்தீங்க. ஆமாம், ஒருவேளை உள்ள நீங்களும் போட்டிங் போயிருந்தீங்க. இன்னைக்கு என்ன கிழமை? சண்டே ஏதோ தேதி மார்ச் இருந்தீங்கன்னா ஒரு லைக் போட்டு விடுங்க வீடியோவுக்கு. மறக்காமல் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ நாங்கள் நெக்ஸ்ட்டு எங்கே போகிறோன்னு பார்த்துட்டு விளாகுக்கு வரோம். ஸோ இப்போ வந்து பயங்கரமான டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அஜித் ப்ரோ வந்து என்ன பண்ணுறான்னு பார்ப்போமா? ஓகே, எங்கே போகிறோம்? நாங்கள் விளாகர்ப்பா. நரபலியா? மொபைலை பார்த்துக்கோப்பா, அதை வேற போகிற பக்கம் ஒன்று தூக்கிட்டு போயிடாம. ஆமாம், 20,000 ரூபா வாங்க சுவாகா தான். நியர்பை ஷேரு இல்லை இன்ஷேர் டவுன்லோட் பண்ணு. 71 ஏறிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நெக்ஸ்ட் எங்கே போகிறோங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம 39,000 கிலோமீட்டர் நம்ம பைக்கில் வந்து ஓட்டி கடந்து விட்டோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ 39,000 கிலோமீட்டர் ஓட்டி வேறு லெவலில் R15 ரைடை வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ நாங்கள் அடுத்து வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டை ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தான் இங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் இப்போ எங்கே நிற்கோம்னா ஒரு சின்ன கடை பக்கத்தில் நிற்கிறோம். சரி போயிட்டு வரோம். எல்லாருக்கும் தூக்கம் வர ஆரம்பிச்சிட்டு. ஸோ அதனால் இப்போ ஒரு ஸ்பாட்டுக்கு போயிட்டு அங்கே அப்படி எதாவது சுற்றி பார்த்தா தான் நேரமும் முடிவு பண்ணிட்டோம். ஸோ போயிட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஸ்பாட்டில் நிற்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்த இடத்துல கொஞ்சம் மழை பெஞ்சு எங்களை வந்து இங்கே நிற்க விடாமல் படுத்துட்டு. ஸோ இப்போ மழை பெய்யுறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் இங்கே தான் நின்னோம் இவ்வளோ நேரம், ஒரு மூவ்மெண்ட்டை போட்டு டான்ஸ்லாம் ஆடிட்டு. ஸோ மழை பெய்யுதுனால இங்கேருந்து கிளம்ப போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் பிளேஸ் போய்ட்டு பார்க்கலாம். சரிங்களா? பாய் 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 பாய். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சரியாக மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு நாங்கள் இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருந்தோம். மழை பெஞ்சோன்னா இப்போ மழைக்கு ஒதுங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். மொபைல் வேறு ரொம்ப நனைஞ்சிட்டு. ஸோ நம்ம மொபைலில் வாட்டர் ப்ரூஃப் கிடையாது. ஸோ இருந்தாலும் நாங்கள் மழையில் ஒதுங்காமலே தான் இங்கேருந்து விளாக் பண்ணிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா எல்லாம் உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்காக தான். ஸோ இந்த பிளேஸ் காமிக்கிறோம், நீங்களே பாருங்கள் இந்த பிளேஸ் அழகாக இருக்குன்ட்டு. ஸோ இங்கே மழை அஜித் ப்ரோ பாருங்க ப்ரோ, அவன் பாருங்க ஃபோட்டோவே எடுத்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு எத்தனை ஃபோட்டோ தான் எடுக்க 256 GB ஃபுல் பண்ணிட்டாரு. பார்த்துக்கோங்க. மறுபடியும் ஃபோட்டோ தான் கேட்குறாரு. இங்கே பாருங்க எவ்வளோ மழை பெய்யுது. இந்த மழையில இவருக்கு ஃபோட்டோ வேணுமா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி என்ஜாய்லாம் வந்து நீங்கள் கொடைக்கானல் மட்டும் தான் என்ஜாய் பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு கிளைமேட் வந்து செம்மையாக இருக்குது. சம்மரில் உள்ள கிளைமேட்டை பார்த்துக்கோங்க. மார்ச் மாதத்தில் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஃபோட்டோ எடுக்கணும். இதுக்குமா என்ன ப்ரோ வேணும்? நீங்கள் யூடியூப் செலிபிரிட்டி ப்ரோ. ஹாய் சொல்லுங்க. மறக்காம ரெட்பஸ்டரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஓவரா மழை பெஞ்சிட்டு வாங்க. பாய் பாய். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பூங்கா மாதிரி ஒன்று இருந்துச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபாரஸ்ட் ஏரியாவுக்குள்ள வந்துட்டோம். ஸோ இங்கே உள்ள கிளைமேட்டை பாருங்களேன், வேறு லெவலில் பனிமூட்டமாக இருக்குது. ஸோ இதை உங்களுக்கு காமிக்கணும்னு தோணுச்சு. ஸோ காமிச்சாச்சு. பயங்கரமான பனிமூட்டம். ஸோ இதில் ஒரு பூங்கா மாதிரி ஒன்று இருந்துச்சு. அது பேர் கேட்கல. அதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் 10 ரூபா கேட்டாங்க. ஸோ நாங்கள் அங்கே வந்து சரியான கூட்டம், அதனால் அங்கே போகலை. ஸோ நாங்கள் இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்து என்ன பிளேஸ் இருக்கோ அதுக்கு நேரம் போயிட்டுருக்கோம். ஸோ போகிற வரல இந்த பிளேஸ் அழகாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு காமிக்கணும்னு தோணுச்சு, காமிச்சாச்சு. நெக்ஸ்ட் பிளேஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பைன் ஃபாரஸ்ட், பைன் மரக்காடுகளில் இருக்கும். ஸோ கூட்டத்தை பார்த்தவங்க சரியான கூட்டம். அவங்க பார்க்கிங்க்கே இடம் கிடைக்கல.
ஒரு வாரமாக ஒரு இடம் கிடச்சி குப்பை தொட்டி பக்கத்தில் வண்டி விட்டாச்சு. ஸோ இப்போ இங்கேருந்து உள்ளே போய் நாங்கள் பார்க்க போகிறோம். இங்கே உள்ளே வந்து ஃப்ரீ தான், என்ட்ரன்ஸு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஸோ உள்ளே போய் அது எப்படி இருக்குன்னு நாங்கள் பார்த்துட்டு ஸோ அந்த பைன் ஃபாரஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்களும் பாருங்கள் வீடியோவை. ஸோ நீங்களும் கொடைக்கானல் வந்தீங்கன்னா பைன் ஃபாரஸ்ட் பார்க்க மிஸ் பண்ணிடுறாங்க. இது எல்லாமே ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா கண்ட்ரோலுக்குள்ளே தான் வருது. ஸோ இங்கே வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஃபஸ்ட்டே எங்களை வந்து உள்ளே பார்த்துட்டு இந்த மாதிரி தான் போகணும், உள்ளே வந்து டொபக்கோ அந்த மாதிரி இதெல்லாம் நாட்டலோடு சொல்லிட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அனுப்புனாங்க. ஸோ இருந்தால் தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் இன்னும் உள்ளே போக வேண்டியதான். ஸோ உள்ளே போய்ட்டு நான் பார்க்குற விஷயங்களும் உங்களுக்கு காமிக்கிறேன். பைன் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஸோ பைன் ஃபாரஸ்ட் உள்ளே வந்தோன்னே இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ செம்மையாக இருக்குது உள்ள அந்த வியூ பார்க்குறதுக்கு வேறு லெவல். மாசா இருக்கு, தட்டி விடு செதற விடு, வேற லெவல் தானே. இங்க வைப் பண்றாங்க, வெயிட்டா இருக்கும். ஸோ இங்க கிரௌட் தான் வேற லெவல்ல ஜாஸ்தியா இருக்கு. பாருங்க கிட்ட பாத்தீங்களா, வேற லெவல்ல அல்டிமேட் பண்றாரு. ஸோ இப்போ இங்க சாங் போட்டு ஆடலான்னு பார்த்துட்டு இருக்கோம். அது பார்ப்போம், வாய்ப்பு கிடைச்சா ஆடிட வேண்டியதான், இல்லைன்னா சாங் போடாமலே ஆடிட வேண்டியதான். சரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவல்ல இருக்கானா ஏரியாஸ், கிளைமேட்டு தான் அல்டிமேட் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் கொடைக்கானல். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா பைன் ஃபாரஸ்ட்லேருந்து வெளியே வந்துட்டோம். அங்கே குரங்கெலாம் வந்து மொபைல் அப்பிடும் போல் இருக்குது கொஞ்சம் தான். ஸோ பக்கத்தில் இருக்குது. ஸோ நாங்கள் இப்போ இங்கேருந்து நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு போகிறோம். ஸோ இங்கேருந்து கிளம்பியாச்சு. எல்லோரும் மூச்சு வாங்குது, அந்தளவுக்கு வந்து பயங்கரமாக ஃபோட்டோஸ் எடுத்தாச்சு. ஸோ எடுத்துகிட்டு இங்கேருந்து நம்ம அடுத்த இடத்துக்கு போகணுங்க. பாருங்கள் எவ்வளோ க்ரௌட் இருக்காங்க, நீங்களே பாருங்கள். சரியான கூட்டம் இருக்காங்க, பயங்கரமான கூட்டம். இன்னைக்கு சண்டே இந்த அளவுக்கு இருக்குன்னு நினச்சி கூட பார்க்கல, வேறு லெவலான கூட்டம். ஸோ பைக் கூட்ட இடத்த காணும்னா மறந்துட்டோம்னா, ஸோ அதை வேறு பார்க்கணும். ஸோ பார்த்துட்டு இப்போ பைக் எடுத்து நாங்கள் நெக்ஸ்ட் பிளேஸ் போயிட்டு அந்த பிளேஸ் எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு காமிக்கணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா குணா குகை. பட் குணா குகைக்குள்ளே நாங்கள் போகவில்லை, ஏன்னா வந்து எல்லாருக்கும் பசிக்க ஆரம்பிச்சிட்டு. ஸோ வந்து எல்லோரும் சாப்பிட போகலான்ட்டானுங்க. ஸோ அதனால் நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். ஸோ குணா குகையோட ஃபுல் 360 டிகிரி வியூ நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம பைக்கோடு தான் நம்ம இந்த இடத்துல இருக்கிறோம். ஸோ குணா குகை வந்து அந்த வாசலுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளோடி போகணும். ஒரு எவ்வளோ என்ட்ரன்ஸ் 20 ரூபான்னு நினைக்கிறேன். நீங்கள் எடுத்துகிட்டு தான் உள்ளே போய் லாஸ்ட்டில் போய் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இங்கே நிறைய குரங்கள் இருக்கும். உங்கள் வண்டியில் ஏதாவது பொருள் இருந்துச்சுன்னா மறக்காமல் எடுத்துகிட்டு போயிருங்க. வச்சுட்டு போனீங்கன்னா குரங்கள் வந்து தூக்கிட்டு போயிடும். எனக்கு ஒரு தடவை இந்த மொபைல் ஹோல்டரில் இந்த வர ரப்பரே பிச்சுட்டு போயிட்டு. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பைக்கிங்கில் வந்தீங்கன்னா இல்லை காரில் வந்தாலும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா தூண்பாறை பில்லர் ராக்ஸ். இங்குள்ள கிளைமேட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக இருக்காங்க பாருங்கள், ஃபுல்லாக பனிமூட்டமாக தான் இருக்குது. ஸோ பில்லர் ராக்ஸுக்கும் வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் உண்டு. ஸோ நாங்கள் அதையும் பார்க்கல. இப்போ இங்கே வந்து சாக்லேட் விளாக் உங்களுக்காக நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இப்போ இங்கே சாக்லேட் வாங்க வந்தாங்க. ஸோ அந்த சாக்லேட் வாங்குற கடையை தான் உங்களுக்கு விளாக் எடுத்து போகணுன்னு வந்து விருப்பப்பட்டேன், அதனால தான் வந்தேன். வாங்கியாச்சா சாக்லேட்டு? சாம்பிள் வாங்கினியா? இன்னைக்கு சாம்பிள் இல்லை முடிச்சிட்டீங்களா? கொண்டாங்கப்பா சாம்பிள் முடிச்சிட்டீங்களா? அதுக்குள்ளே என்னது சாம்பிள் வாங்குறதுக்கு என்னெல்லாம் பாடுபட வேண்டியது இருக்குது. ஓகே, இதான் நம்மளால் முடிஞ்ச சாம்பிள் சாக்லேட். இதை இப்போ சாப்பிட போகிறோம். நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 3 பாக்ஸ் 70 ரூபானாங்க. சிலராக வந்தீங்கன்னா அந்த கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா வாங்கிக்கோங்க. இப்போ நாங்கள் இந்த இடத்துல தான் வாங்கியிருக்கோம். பனி மூட்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் வேறு லெவலில் இருக்குது கிளைமேட்டு, நீங்கள் பாருங்கள். ஸோ சூப்பரான பிளேஸாக இருக்குது கொடைக்கானல். ஒரு ஜில்லுன்னு இருக்குது. எனக்கு வந்து ஹெல்மெட் தலையில் போட்டு இருந்தோன்னே தலை தான் ரொம்ப வலிக்கு. இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் உங்களுக்கும் வரலாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த ஜில்னஸ் வந்து ஒத்துக்காமல் அப்படி இருக்கலாம். பட் நம்ம ஊரில் உள்ள வெயிலுக்கு இங்கே வந்தீங்கன்னா இந்த மாதிரி கிளைமேட் இருக்கும், நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அல்டிமேட்டான கிளைமேட்டு. ஸோ அடுத்து நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்ப்போம். அங்கே ஏதோ கோல்ஃப் மைதானம்லாம் ஒரு நேம் போர்டு இருக்குது, அது என்னன்னு தெரில. சரி, நெக்ஸ்ட் டைம் நம்ம சூசைட் பாயிண்ட் தான் போகணும். ஸோ அங்கே போய்ட்டு அடுத்த விளாக்லாம் கண்டினியூ பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சூசைட் பாயிண்ட். ஆமாம், அதாவது இருக்கோம். அண்ணன் வந்து இப்போ குதிக்க போகிறாங்க. ஆமாம், ஏன்னா இப்போ எல்லாருமே மன உளைச்சலில் இருக்கோம்.
அதனால எங்க சார்பா வந்து நாங்க விக்கிய குடிக்க வைக்கலாம்னு பார்த்தோம். எனக்கு சாக்லேட் ரேட் மட்டும் கொஞ்சம் கூட சொன்னதுனால எல்லாரும் எதுக்காக மனவளத்தில் ஆனு பாத்தீங்கன்னா ஏன்னா சாக்லேட் ரேட் வந்து எங்களோட ரொம்ப மன உளைச்சல் ஆகிட்டாங்க. இப்போ சூசைட் பாயிண்ட் ஏறுவாங்க பார்க்கலனாலும் சரி பார்த்துக்கலாம் சரி நாங்க காமிக்கிற வியூ பாயிண்டோட நீங்க பாருங்க உங்களுக்கு வேற லெவல்ல தெரியும். ஸோ இங்க வந்து நாங்க இப்போ அதுதான் போயிட்டு இருக்கோம். ஸோ சூசைட் பாயிண்ட் போயிட்டு அது எப்படி இருக்கு உங்களுக்கு காமிக்கிறோம். எப்படியும் கண்டிப்பா பங்கு வந்து மறைச்சிருக்கிறோம், இருந்தாலும் நாங்க உங்களுக்கு காமிக்கிறோம். ஸோ பக்கத்துல நெருங்கிட்டோம். கொஞ்சம் ஸ்லைடிங் ஏதோ மாதிரி தான் இருக்கு, அதனால மூச்சு வாங்குது. இங்க வேற குளிர் வேற தாங்க முடியல, அது வேற ஒரு பிரச்சனை. அதனால சீக்கிரமாவே மூச்சு வாங்குது. ஆமா, அதாவது நம்ம ஊர் வெயிலுக்குலாம் இங்க வந்தீங்கன்னா வேற லெவல் ஃபீல். இப்ப நாங்க ஒரு வழியா வந்து சூசைட் பாயிண்ட் வந்துட்டோம். ஸோ அங்க வந்து உங்களுக்கு காமிக்கிறோம். என்னோட ஆசை உங்களுக்கு காமிச்சிடுறேன் சரிங்களா. இதுதான் சூசைட் பாயிண்ட். பாத்துட்டீங்களா எப்படி இருக்கு பாத்தீங்களா. இப்ப நான் விளாக் பண்றேன்னா என் மொபைல கூட எனக்கு பாருங்க அப்படிரும். அதுல வந்து பாருங்க பக்கத்துல கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும், இல்ல உங்க மொபைல் பறி போயிடும். இந்த பாருங்க பக்கத்துல இருந்துச்சா. ஸோ அதனால உங்க மொபைல் வந்து பத்திரமா வச்சுக்கோங்க, இல்லைன்னா நீங்க மாட்டிக்கிட்டு. இதான் விக்கி ஃப்ரெண்டு, பெரிய ஒரு ரூமா தான் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாத்துக்கோங்க, இதான் சூசைட் பாயிண்ட். ஓகேங்களா, நான் வந்து ஃபுல் வியூ காமிக்கிறேன் பேக் கேமரா. ஃப்ரெண்ட்ஸ் இதுவரை நான் எத்தனையோ தடவை சூசைட் பாயிண்ட் வந்துட்டேன், ஆனால் ஒரு தடவை கூட இந்த வியூ பாயிண்ட்டை என்னால் பார்க்க முடியல. நான் எப்போ வந்தாலும் இந்த பனி தான் என்னால் பார்க்க முடியுது. என்னைக்கு தான் இந்த வியூவை நம்ம பார்க்க போகிறோமோ தெரியல. இங்கே பாருங்கள் ஃபுல்லாக பனியாக தான் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க, நீங்கள் இந்த வழியாக தான் நடந்து வருவீங்க, திருப்பி இந்த வழியாக தான் போகணும். வந்தோடனே இந்த இடத்துல இப்படி தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து சூசைட் பாயிண்ட் வியூ பாயிண்ட். பார்த்துட்டிங்களா. ஸோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நாங்கள் நெக்ஸ்ட்டு தான் போய் மதிய சாப்பாடு சாப்பிடணும். ஸோ சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் விளாக்கில் வரோம். என்ன வச்சு மதிய சாப்பாடு கூட வாங்கி தர மாட்டேங்கான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்பிக்கை துரோகி. ஏண்டா ஒன்றை விட்டுட்டு ஒரு டீயும் சம்சாவும் குடிச்சதுக்காடா அந்த ஸ்டேட்டஸு அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ வந்து அதனால் நாங்கள் இப்போ வந்து மறுபடியும் பைக்கை நோக்கி போகிறோம். என்னைக்கு போமா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் பஜார் இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சரிங்களா. வேற பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் மணி பார்த்தீங்கன்னா 4 மணி ஆச்சு. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து மதிய சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்டோம். ஸோ இப்போ இங்கே சாப்பிட்ட கடை தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஸோ இந்த கடையில் தான் நாங்கள் சாப்பிட்டோம். ஸோ இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா மூஞ்சுக்கல் ஜங்ஷன் வந்து நீங்கள் கொடைக்கானல் வந்தீங்கனாலும் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். ஸோ அங்கே தான் இந்த கடை இருக்குது. ஸோ அந்த கடையில் சாப்பிட்டுட்டு இப்போ எல்லாருமே வெளியே வந்துட்டோம். ஸோ நம்ம பைக் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். ஸோ நான் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டேன், மற்றவங்கெல்லாம் புரோட்டா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கேருந்து அப்படி கிளம்ப வேண்டியதான். ஸோ நம்ம கிளம்பி நம்ம ஊரை பார்த்து வரப்போகிறோம். வரவரில் பார்க்குற விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணுறோம் சரிங்களா. இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா திண்டுக்கலுக்கு ஒரு 65 கிலோமீட்டர் முன்னாடியும் இது ஏதோ ஒரு இடம். இந்த இடத்த பார்த்துக்கோங்க, இந்த இடத்துல தான் இருக்கோம். ஸோ இப்போ வந்து செயின் லூப் பண்ண வேண்டிய ஒரு வேலை இருந்துச்சு. ஸோ செயின் லூப் எடுத்தாச்சு. ஸோ செயின் லூப் எடுத்து இதில் அடிச்சுட்டு ஸோ இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வத்தலகுண்டுக்கு ஒரு 26 கிலோமீட்டர் இருக்குது. ஸோ இங்கேருந்து நம்ம வந்த பாதை தான். இப்படி வந்து நம்ம இப்படி போகிறோம். ஸோ போயிட்டு அடுத்து நம்ம வத்தலகுண்டு போயிட்டு அப்படியே நம்ம கொடை ரோடு பிடிச்சி அப்படி நம்ம ஊரை பார்த்து போக வேண்டியதான். பார்க்கலாம், மணி இப்போ பார்த்தீங்கன்னா 5:30 ஆகுது. எவ்வளோ நேரத்தில் வீட்டுக்கு வரோன்னு பார்க்கலாம் சரியா. ஆனால் இங்கே வெளியே எங்கேயுமே எனக்கு இருக்கவே வராது, வீட்டுக்கு தான் போகணும். செருப்பு வாங்கிட்டு வரலாமா ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டுலேருந்து நேராக வந்து ஒரு மதுரை மெயின் ஹைவேஸில் ஏறினோடனே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சரியான மழை பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ இந்த டீ கடையில் தான் நின்று டீ குடிச்சிட்ருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த இடத்துல தான் இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து அதில் வந்து ஒரு சிப்கார்ட் தொழில் மையம்னு ஒரு நேம் போர்டு இருக்குது. நம்ம பைக் அங்கே மழையில் நனைஞ்சிட்ருக்கு லக்கேஜோட. மழை அல்டிமேட்டாக வெளுக்குது, சரியான மழை. வெளுக்கட்டும் அங்கே பாருங்கள், சவுண்டை பாருங்கள் எப்பாடா. ஸோ இந்த மழையில் தான் நாங்கள் நின்றுருக்கோம். ஸோ மழை விட்டோன்னே தான் இங்கே வந்து கிளம்பணும். ஸோ பார்க்கலாம், போய்கிட்டே வந்து மழை விட்டோன்னே நான் வந்து வீடியோக்குள்ளே வரேன். ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியாக கொடைக்கானல் ட்ரிப் முடிச்சுட்டு வந்தாச்சு. நம்மளோட ஓடாமீட்டர் ரீடிங் பார்த்திங்கன்னா 39,283. ட்ரிப் 1 அதாவது சாமி பல்குலேருந்து இப்போ நம்ம வந்து ஏஆர்கேஎஃப்எல்ஸ் மரமடத்தில் இருக்கோம். இப்போ வரைக்கும் 537 ஓடி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து மொத்தம் கிளம்புனது 560 கிலோமீட்டர் சரிங்களா. ஸோ நான் இப்போ இங்கே வந்து ஒரு 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கேன். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து செம்ம டயர்டு. அது இல்லாமல் வந்து வீடியோஸ் வேறு
அப்போ என் செல்லில் நான் எடுத்த வீடியோஸ்லாம் ஏற்றுறதுக்காகவே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாகிட்டு அதனால் விளாக் எடுக்க முடியல. இன்னொன்று நானும் செம்ம டயர்டாக இருக்கேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 12:30 ஆகுது. ஸோ நேற்று 12 மணிக்கு கிளம்பி போனோம், இன்றைக்கி 12:30க்கு வந்திருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுக்கு போகணும். ஸோ பைக் ரொம்ப அழுக்காயிடுச்சு, செம்ம மழையில் மாட்டிக்கிட்டோம். ஸோ இங்கேருந்து கிளம்பி அப்படி நம்ம ஊரை பார்த்து போக வேண்டியதான். ஸோ போயிட்டு இந்த வீடியோவை நான் வந்து இதோட எண்ட் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டுக்கு போய் எனக்கும் டயர்டாக இருக்குது, ஸோ எடுக்க மாட்டேன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா வழக்கம் போல் சொல்கிறது தான், புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் நிறைய உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படி இந்த வீடியோ பிடிச்சினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.